So, hello students. In today's class, we are going to see another problem in velocity analysis. In last class, we have discussed about the velocity analysis of four bar mechanism, okay, by using a relative velocity method. So, I told you how to draw the position diagram and then velocity diagram and how to calculate the basic velocity of each link. Okay, so in today's class we are going to look into the same velocity analysis for a slider crank mechanism. Okay, so I read out the problem first. A crank and connecting rod of a theoretical steam engine. Okay, wait. Steam engine are 0.5 meter and 2 meter long respectively. Crank order length 0.5 meter, connecting rod order length 2 meter. Okay. Fine. The crank makes 180 RPM. Okay, so they have given the speed of the crank. Okay, this is the crank, you know. You know that very well. Anyhow, I write it. This is connecting rod. Okay, so this is nothing but your piston. This is nothing but your piston. This is your cylinder, or you can say brass head. Okay, crank is crank or a shaft in the point. Okay, don't worry about it now. So this is crank, this is connecting rod, this is piston, this is cylinder. So in the cylinder, in the crank, edla mount irukum or frame la mount irukum. So this is nothing but your fixed point. Okay, so inge vandu the cross head is another fixed point. Okay, so don't confuse with that. Okay, so now you just see what they have given. Crank order length 0.5 meters nu kuduttaanga, that is given in the problem, and also the length of the connecting rod is 2 meters, that is also given in the problem. Okay, the crank makes 180 rpm, so the speed of the crank is given. Okay, what is that? I'm just giving you an giving some name is also given in the problem. Okay, O, B, E, G, like that. Okay, so now crank oda length on the other which depend panirpom O, B, that is the length of the crank. Okay, so now O, B oda speed on the 180 rpm, that is given in the problem. Okay, and they say that the crank is rotating in the clockwise direction. Crank is rotating in the clockwise direction, so it is rotating like this. Okay, so when it has turned 45 degree from the inner dead center position. So what is inner dead center, what is outer dead center nu unakku theriyum. When your crank is at 180 degree, so what is 180 degree? So this is 0 degree. Okay, and this is 180 degree. So how do I say, because nama generally nama eppadi angle measure panuvom, 0 90 180 270 360, so in the orientation la nama enna panuvom angle measure panuvom. So this is the basic thing. So 0 degree la onoda crank locate aagumbodhu, adhaavadhu in the B point in the edatha reach pannumbodhu onoda piston eppadi irukumna oru location la irukum like this. Say you have a you have your piston. Okay, so at one position and it is at another position. Okay, so in the length kulla enna pannit irukku unoda crank vandu reciprocate aayirukku, sorry unoda piston. Okay, unoda piston vandu reciprocate aayirukku. இது வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் பொசிஷன், இந்த பி பொசிஷன். எப்போ 180 டிகிரியில் இருக்கும்போது உன்னோட பிஸ்டன் இந்த பொசிஷனில் இருக்கும், 0 டிகிரியில் இருக்கும்போது உன்னோட பிஸ்டன் இந்த பொசிஷனில் இருக்கும். ஓகே, ஸோ 0 டு 180க்குள்ளே வரும்போது தான் உன்னுடைய மூமெண்ட் ஆஃப் த பிஸ்டன் டு கோ அப் அண்ட் டவுன். ஓகே, ஸோ இந்த பொசிஷன் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா இன்னர் டெட் சென்டர்னு சொல்லுவோம், இது வந்து அவுட்டர் டெட் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, ஸோ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, வென் your crank has turned 45 degree, itungiradhu crank. Okay, your crank has turned 45 degree from the inner dead center. Inner dead center nale adhu edhu da, the 180 degree point da.
ஓகே, அதிலிருந்து எவ்வளோ டிகிரிக்கு, 45 டிகிரிக்கு கிளாக் வைஸ் டைரக்ஷனில் பொசிஷன் ஆகியிருந்தப்போ யூ ஹாவ் டு கால்குலேட் ஆல் த ரிக்வயர்ட் திங்ஸ், மற்ற எல்லாத்தையும் நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணு அந்த பொசிஷனுக்கு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்போ என்ன கொடுத்துட்டாங்க, பொசிஷன் ஆஃப் த கிராங்க் கொடுத்துட்டாங்க. அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன், எப்பயுமே வெலாசிட்டி டயக்ராமும் ஆக்சலரேஷன் டயக்ராமும் ஒரு பர்டிகுலர் இன்ஸ்டன்ட் ஆஃப் மோஷன், ஒரு ஒரு இன்ஸ்டண்ட்டில் உன்னோட மெக்கானிசமோட மோஷனை ஃப்ரீஸ் பண்ணி அந்த பொசிஷனுக்கு தான் என்ன பண்ண முடியும், வெலாசிட்டி ஆக்சலரேஷன் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இவங்க எந்த பொசிஷனுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க, கிராங்க் வந்து 45 டிகிரிக்கு ஐடிசியிலிருந்து ரொட்டேட் ஆகி இருக்கிற அந்த பொசிஷனுக்கு யூ கேல்குலேட் ஆல் த ரிமைனிங் பேராமீட்டர்ஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஓகே, ஸோ கிராங்க் வந்து 45 டிகிரியில் இருக்கிற பொசிஷன், அதுதான் நம்மளுடைய பொசிஷன் ஃபார் அனாலிசிஸ். ஓகே, ஸோ இப்போ வந்து இட் இஸ் வெரி சிம்பிள் டு ரிமெம்பர். ஓகே, ஸோ இதில் இருக்கும்போது இதான் உன்னோட கிராங்க்னு வச்சுக்கோ. ஓகே, ஸோ யுவர் கிராங்க் வில் பி ஹியர். ஓகே, இப்போ ஐடிசியில் இருக்கும்போது இது உன்னோட ஓ, இது உன்னோட பி. ஓகே, கிராங்க் வந்து இங்கேருந்து இங்கே வந்திருக்கு. ஓகேவா, ஐடிசிக்கு வரும்போது இது எங்கே இருக்கும், இங்கே இருக்கும். இது உன்னுடைய பி பாயிண்ட், இதான் உன்னோட பி பாயிண்ட். ஓகே, அதே கிராங்க்கு இங்கே இருக்கும்போது, அதே பி பாயிண்ட் இங்கே இருக்கும்போது உன்னோட பி பாயிண்ட் எங்கே இருக்கும், இங்கே இருக்கும். ஓகே, ஸோ திஸ் இஸ் த டிஃப்ரென்ஸ் பிட்வீன் இன்னர் டெட் சென்டர் அண்ட் அவுட்டர் டெட் சென்டர். ஓகே, 180 இருக்கிறது ஐடிசி, 0 இருக்கிறது ஓடிசி. ஓகே, ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கணும், இன் கேஸ் ஆஃப் ஃப்ளைடர் கிராங்க் மெக்கானிசம்ல இது இம்பார்ட்டன்ட். ஓகே, ஸோ நவ் நம்மளோட பொசிஷன் வந்து தெரிஞ்சு போச்சு, ஏன்னா நமக்கு வந்து கிராங்கோட லென்த் தெரியும், கனெக்டிங் ராடோட லென்த் தெரியும். ஓகே, அண்ட் தென் வி நோ வாட் இஸ் த பொசிஷன் ஆஃப் அவர் கிராங்க். ஸோ இது எல்லாமே தெரியும் நமக்கு. பை யூசிங் தட் வி ஹாவ் டு ட்ரா த பொசிஷன் டயக்ராம் ஃபஸ்ட். ஓகே, பொசிஷன் டயக்ராம் எப்படி வரைகிறது, ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வில் ட்ரா எ லைன். ஓகே, ஒரு லைனை ட்ரா பண்ணிக்கோ, இதுதான் ஃபிக்ஸ்ட் லைன். ஓகே, அதாவது உன்னுடைய ஃப்ரேமுடைய லைன். ஓகே, இதில் ஒரு பாயிண்ட் ஓ பாயிண்ட் எடுத்துக்கோ, ஓ பாயிண்ட். ஓகே, ஸோ திஸ் இஸ் த ஃபிக்ஸ்ட் பாயிண்ட், ஆர் லைக் கிராங்க் வந்து இதில் மவுண்ட் ஆகிருக்கும் அந்த பாயிண்ட். ஓகே, ஸோ இப்போ வந்து எனக்கு என்ன தெரியும், 0.5 மீட்டர்னு இருக்குது. 0.5 மீட்டருங்கிறது ரொம்ப பெரிய ஒரு ஒரு ஸ்கேல். ஓகே, ஸோ அதனால் 500 mm இருக்கிறத வந்து நான் என்ன எடுத்துக்கிறேன், ஐ எம் டேக்கிங் த ஸ்கேல் ஆஸ் ஓகே 500 mm, தட் இஸ் 0.5 மீட்டர். ஓகே, 500 mm இஸ் நத்திங் பட் 0.5 மீட்டர் ஆஸ் 5 சென்டிமீட்டர். ஓகே, அப்போ என்ன ஆயிரும், 1 சென்டிமீட்டர் எவ்வளோ பார்ப்போம், 1 சென்டிமீட்டர் இஸ் நத்திங் பட் 500 by 5, தட் இஸ் 100 mm. ஓகே, 1 சென்டிமீட்டர் வந்து 100 mm. நான் என்னென்ன பண்ணிட்டேன், 1 சென்டிமீட்டர்னு ஸ்கேல் டவுன் பண்ணிட்டேன். ஏன் ஸ்கேல் டவுன் பண்ணிட்டேன், ஏன்னா அதுதான் நான் வரைய முடியும் என்னோட பேப்பரில், என்னோட ஏ ஃபோர் ஷீட்டில் அவ்வளோதான் நான் வரைய முடியும். ஸோ அதனால் நான் அதை ஸ்கேல் டவுன் பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி நீ என்ன பண்ணிக்கலாம், ஸ்கேல் டவுன் பண்ணிக்கலாம். நான் 5 சென்டிமீட்டர் எடுத்து, நீ 5 தான் எடுக்கணும் அவசியம் கிடையாது, நீ 7 எடுத்துக்கலாம், 8 எடுத்துக்கலாம், தட்ஸ் அப் டு யூ. இன்னொன்று, நீ எவ்வளோக்குள்ள நீ வந்து உன்னோட ட்ராயிங் வந்து பெருசாக இருக்கோ அவ்வளோக்குள்ள உன்னோட எரர் வந்து கிராஃபிக்கல் மெத்தடில் குறையும். ஓகேவா, ஸோ யூ ஹாவ் டு டேக் கேர் ஆஃப் யுவர் பேப்பர் சைஸ் ஆஸ் வெல் அஸ் யூ ஹாவ் டு பி ஆப்டிமம் வித் யுவர் ஸ்கேல் செலெக்ஷன், ஸோ தட் யூ கேன் அவாய்ட் மச் எரர் இன் யுவர் டயக்ராம். ஓகே, ஸோ இப்போ நான் வந்து 500 mm 5 சென்டிமீட்டர்னு எடுத்துட்டேன், காம்பஸ் வச்சு ஒரு ஆர்க், 5 சென்டிமீட்டரில் ஒரு ஆர்க் கட் பண்ணுறேன். இல்லை நீ ஆர்க் கூட கட் பண்ண வேண்டாம், நீ என்ன பண்ணு, ஃபஸ்ட்டு யூ யூஸ் யுவர் ப்ரொட்ராக்டர். ஓகே, யூ கீப் இட் ஹியர். ஓகே, இங்கேருந்து நமக்கு எவ்வளவு, 45 டிகிரி இல்லையா, இங்கேருந்து 45 டிகிரி. ஸோ அந்த 45 டிகிரியில் யூ ஜஸ்ட் ட்ரா எ லைன் ஃபஸ்ட். ஓகே, சும்மா ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ணிடு ஒரு லைனை அந்த 45 டிகிரியில். அதுக்கப்புறம் இந்த 5 சென்டிமீட்டரில் நீ வந்து ஒரு ஆர்க் கட் பண்ணு. இது மீட் பண்ணுற பாயிண்ட் தான் என்னது, பி பாயிண்ட். ஓகே, அப்புறமா அகெயின் உன்னோட காம்பஸில் 2 மீட்டருக்கு ஸ்கேல் எடுக்கணும். இப்போ வந்து நம்ம 500 mm 5 சென்டிமீட்டர் எடுத்துருக்கோம், 1 சென்டிமீட்டர் 100 mm எடுத்திருக்கோம். ஓகே, இங்கே என்ன கொடுக்குறாங்க, 2 மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ எவ்வளோ எவ்வளோ எம்எம், 2000 mm. ஏன்னா வி நோ தட் 1 மீட்டர் இஸ் ஈக்குவல் டு 1000 mm, வி நோ தேட். ஓகே, இங்கே 2 மீட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ எவ்வளவு, 2000 mm. அப்போ ஒரு
ஒரு சென்டிமீட்டரை 100 mm எடுத்திருக்கோம் அண்ட் கரஸ்பாண்டிங்லி யூ ஹாவ் டு டேக் இட் ஃபார் 2000 mm. ஓகே, அப்போ எவ்வளோ ஆகும்? 20 cm ஆயிரும். இட்ஸ் அ வெரி பிக் வேல்யூ. ஓகேவா? ஸோ 20 cm நம்ம வந்து ட்ரா பண்ணுறது கஷ்டம். ஸோ அப்போ என்ன பண்ணிக்கலாம், இன்னும் கொஞ்சம் ஸ்கேலை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணிக்கலாம்? சே ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வந்து மேக்ஸிமம் ஸ்கேல் எவ்வளவு? இங்கே வந்து 2 மீட்டர் தான் மேக்ஸிமம் இல்லையா? ஸோ 2 மீட்டருங்கிறத வந்து 2000 mm நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? சே 2000 மேக்ஸிமம் என்னோடய ஸ்கேலில் வந்து நான் ஒரு 7 cm வரைக்கும் நான் நீட்டாக ட்ரா பண்ணலாம். 7 to 8 cm இல்லை 10 cm கூட வச்சுக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு ஸ்கேலில் 10 cm. ஸோ 10 cm நான் எடுத்துக்கிட்டா, ஸோ 10 cm நான் எடுத்துக்கிட்டேன்னா என்னாகும்? லைக் யூ வில் ஹாவ் 2000 mm ஆஸ் 10 cm. ஓகே, அப்போ 1 mm வில் பி, 1 mm வேண்டாம், 1 cm will be 200 divided by 10 mm ஆயிரும். ஓகே, தட் இஸ் 100 கேன்சல் ஆயிரும். அப்போ 200 mm வந்து நீ என்னென்னு வச்சுருக்க? 1 cm வச்சுருக்க. இதுதான் உன்னோட ஸ்கேல். ஓகே, புது ஸ்கேல்னு வச்சுக்கோ, அந்த பழைய ஸ்கேலை மறந்துடு. ஏன் இந்த பழைய ஸ்கேல் வேண்டாங்கிறேன்? ஏன்னா இப்போ நான் கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது எனக்கு 20 cm வந்து எனக்கு வந்து இந்த டைமென்ஷன் வருது என்னோடய ஸ்கேல் படி, நான் எடுத்த ஸ்கேல் படி. ஸோ அது வந்து ரொம்ப பெரிய மெஷராக இருக்கும். ஸோ அப்போ நீ என்ன பண்ணிக்கலான்னா, எப்பயுமே உனக்கு கொடுத்துருக்குற டைமென்ஷனில் பெரிய டைமென்ஷன் என்னன்னு பாரு. அந்த பெரிய டைமென்ஷனை பேஸ் பண்ணி நீ வந்து உன்னோட ஸ்கேலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஓகேவா? ஸோ அதனால் அந்த பழைய ஸ்கேலை வந்து யூ ஜஸ்ட் ஃபர்கெட் இட். ஓகே, ஃபர்கெட் தி ஸ்கேல். ஓகே, ஜஸ்ட் ஃபர்கெட் இட். நவ் யூ டேக் திஸ் ஒன் ஆஸ் யுவர் நியூ ஸ்கேல். அக்கார்டிங் டு யுவர் நியூ ஸ்கேல், அக்கார்டிங் டு யுவர் நியூ ஸ்கேல், 200 mm இஸ் 1 cm. அப்போ ஐ கேன் கேல்குலேட் 1 mm இஸ் ஈக்குவல் டு 1/200 cm அண்ட் ஐ வாண்ட் இட் ஃபார் 500 mm. ஓகே, 500 mm என்ன ஆகும்? 1/200 × 500. ஸோ கேன்சல் ஆகிற 2 0. ஸோ இதை நீ இஃப் யூ சிம்பிளிஃபை, 500 mm எவ்வளோ ஆகும்? 5/2 வந்து 2.5 cm. அப்போ 500 mm இஸ் 2.5 cm. ஸோ அப்போ இங்கே வந்து நீ என்ன எழுதணும்? 2.5 cm மெஷர் எடுத்து ஒரு ஆர்க் கட் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அப்புறம் அங்கேருந்து 2000 mm எவ்வளவு? 10 cm. 10 cm உன்னோட காம்பஸில் மெஷர் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஆர்க் கட் பண்ணணும். இதில் இந்த லைனில் நம்ம இனிஷியலாக போட்டிருந்த ரெஃபரன்ஸ் லைனில். ஸோ திஸ் பாயிண்ட் இஸ் நத்திங் பட் யுவர் பி பாயிண்ட். ஓகே, ஸோ நவ் வாட் யூ ஹாவ் டன், யூ ஹாவ் ட்ரான் த position diagram. Okay, what is O, B and P you have here. Okay, now position diagram is over. What is the next thing? Then we have to go for other calculations. Okay, so first ni varaya vendidhu vandu position diagram. I told you very first step, as per the given dimension you have to draw and you have to take the scale accordingly based on the dimensions you have got. Okay, so epoyume scale edukumbodhu enna panninga, position diagram ku maximum dimension ennavo adukku thagadha mari eduthukko. Mostly 10 cm vandu maximum vachu, adukku mela 10 cm mela eduthena unnoda space ku la unnala accommodate panna mudiyadhu unnoda drawing, seriya? So 7 or 8 and range la kuda vechikalam, thappu kedaiyadhu. Okay, I hope the scale method unakku vandu therinjirukku nenaikiren. ஒன்றும் இல்லை, வெரி வெரி சிம்பிள். உன்னோட மேக்ஸிமம் டைமென்ஷனுக்கு கரஸ்பாண்டிங்காக ஒரு 10 cm 8 cm நீ அதையும் பண்ணிவிட்டு அதுலேருந்து யூ கேன் ப்ரொசீட். ஓகே, ஸோ 1 mm எவ்வளோ அப்படின்னா உனக்கு கிடைக்கும் 1/200 அக்கார்டிங் டு திஸ் ஒன். ஓகே, 1/200 cm கிடைக்கும். 500 mm எவ்வளோன்னா மல்டிப்ளை பண்ணனா யூ வில் கெட் இட். ஓகே, அதே மாதிரி இப்போ நான் 500 mm இல்லை, எனக்கு வேறு ஒரு லிங்க் இருக்குது, அந்த லிங்க்கோடைய லெங்க் வந்து 400 mm, இன்ஸ்டெட் ஆஃப் 500 ஹியர் யூ புட் 400 ஹியர், then you will get 2 cm. Like that you have to convert your all other dimension into the same scale. Okay, so if the same scale convert panni you nee vandu inda position diagram easy ah varanjiralam.
ocean diagram வரைஞ்சதுக்கப்புறம் நான் என்ன சொல்லியிருக்கேன், செகண்ட் ஸ்டெப்பில் இன்புட் லிங்கோடைய வெலாசிட்டி என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகே, அதுக்கு ஏதாவது டேட்டா கொடுத்துருக்காங்களா? கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? கிராங்க் மேக்ஸ் 180 ஆர்பிஎம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கிராங்கோட ஸ்பீடு வந்து 180 ஆர்பிஎம். அப்போ கிராங்கோடைய ஆங்குலர் வெலாசிட்டி எப்படி இருக்கும்? தட் இஸ் 2π n டிவைடட் பை 60, அவ்வளோதான். ஸோ இதான் டு கன்வெர்ட் த ஆர்பிஎம் இன்டூ ரேடியன் பர் செகண்ட், யூ ஜஸ்ட் மல்டிப்ளை பை 2π 60. ஓகே, அண்ட் வாட் இஸ் த ஸ்பீட்? தட் இஸ் 180 ஆர்பிஎம். ஓகே, 180 ஆர்பிஎம் டிவைடட் பை 60 போட்டோன்னா யூ வில் கெட் அ வேல்யூ. ஸோ தட் வில் பி யுவர் ஆங்குலர் வெலாசிட்டி. ஸோ வாட் இஸ் தட்? ஐ எம் ஜஸ்ட் ரெஃபரிங் தட். ஸோ ஐ எம் கெட்டிங் அரவுண்ட் 18.852. ஓகே, எனக்கு என்ன கிடைக்குது? ஒமேகா பி வந்து 18.8 கிடைக்குது ரேடியன் பர் செகண்ட். ஸோ இதுலேருந்து நான் எப்படி சார் லீனியர் வெலாசிட்டி கண்டுபிடிக்க முடியும்? ஏன்னா நம்ம வரைய போகிற டயக்ராம் வந்து லீனியர் வெலாசிட்டி டயக்ராம். ஸோ வெலாசிட்டி வேல்யூ ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஓ எப்படி சார் நான் கண்டுபிடிக்கிறது? வெரி சிம்பிள் ஃபார்முலா சொல்லிட்டேன். தட் இஸ் ஒமேகா, ஒமேகா ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஓ இன்டு த லெங்த். ஓகே, அதில் மல்டிப்ளை பண்ணிட்டேன்னா யூ வாட் இஸ் த லெங்த் ஹியர்? இப்போ வந்து நீ இந்த ஸ்கேலில் உள்ள லெங்க்த் போடக்கூடாது. ஆக்சுவலாக ப்ராப்ளமில் என்ன லெங்க் இருக்கோ அந்த ப்ராப்ளமில் உள்ள லெங்க் தான் நீ போடணும், ஒன்றும் குழப்பிடக்கூடாது. ஓகே, ஸோ ப்ராப்ளமில் என்ன டைமென்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்களோ அதை தான் கேல்குலேஷனில் யூஸ் பண்ணணும். ஓகே, ஸோ வி டோன்ட் கெட் கன்ஃபியூஸ்ட். ஸோ மல்டிப்ளை பண்ணேன்னா லைக் 18.85 ஓபியோட லெங்க் வந்து 500 mm, தட் இஸ் 0.5 மீட்டர் போட்டேன்னா யூ வில் கெட் வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஓ ஆஸ் 9.426 மீட்டர் பர் செகண்ட். அப்போ நமக்கு என்ன கிடச்சிட்டு? இனிஷியல் இன்புட் லிங்குடைய வெலாசிட்டி என்னங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிடலாம்? வி கேன் கோ ஃபார் த ட்ராயிங் ஆஃப் அவர் வெலாசிட்டி டயக்ராம். ஓகே, ஸோ நான் அங்கே ட்ரா பண்ணுறேன். ரொம்ப அதே ப்ரொசீஜர் தான், லிசன் வெரி கேர்ஃபுல்லி. ஓகே, ஸோ நவ் ஐ சிம்ப்ளி ட்ரா இட் ஹியர், லிசன். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்கேன், எதெல்லாம் ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டோ அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதில் எதெல்லாம் ஃபிக்ஸ்டு பாயிண்ட்டு? இந்த ஓ இஸ் த ஃபிக்ஸ்டு பாயிண்ட். ஓகே, ஓ மட்டும்தான் இங்கே என்னது ஃபிக்ஸ்டு பாயிண்ட். ஓகே, பியும் ஃபிக்ஸ்டு பாயிண்ட் தானே சார் அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன் அப்படி சொல்லக்கூடாது அப்படின்னா, பிங்கிறது இந்த கனெக்டிங் ராடுக்கும் பிஸ்டனுக்கும் உள்ள கனெக்ஷன் தான் என்னது பி. ஓகே, இது கிடையாது, இது என்னதான் ஓ தான். ஓகே, ஃபிக்ஸ்டு லிங்க் எல்லாமே சேர்த்து ஓ. ஓகே, இங்கே பி வந்து ஜஸ்ட்டு இட்ஸ் அ கனெக்ஷன் பிட்வீன் த கனெக்டிங் ராடு அண்டு பிஸ்டன். ஓகே, ஸோ நவ் ஓ பாயிண்ட் வச்சுட்டேன். இனிஷியலாக நம்ம ஓகே என்ன தான், இனிஷியலாக வி ஹாவ் டு டேக் த ஃபிக்ஸ்டு பாயிண்ட். ஓகே, ஆஃப்டர் தேட் நம்ம என்ன பண்ணணும், இது என்ன டைரெக்ஷனில் உன்னோட கிராங்க் ரொட்டேட் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது நீ பார்க்கணும். என்ன டைரெக்ஷன்? கிளாக் வைஸ் டைரெக்ஷன். ஓகே, ஸோ வெலாசிட்டியோட டைரக்ஷன் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கேன், பெர்பெண்டிகுலராக இருக்கும் நம்மளோட பொசிஷனுக்கு, பெர்பெண்டிகுலராக வரையணும். ஸோ இந்த பொசிஷனுக்கு பெர்பெண்டிகுலராக இங்கே என்ன பண்ணுற, நீ வந்து ஒரு லைனை ட்ரா பண்ணுற. ஓகே, ஸோ இந்த லைனோட லெங்க்த்து என்ன பண்ணலாம், இந்த லைனுக்கு லெங்க்த்து எவ்வளோ லெங்க்த்துக்கு வைக்கலாம் நம்ம? அப்போ நம்ம என்ன பண்ணணும், வெலாசிட்டியோட மேக்னிடியூடு என்ன அப்படின்னு பார்க்கணும். வெலாசிட்டியோட மேக்னிடியூடு என்ன நமக்கு? 9.426 மீட்டர் பர் செகண்ட். மறுபடியும் நீ என்ன பண்ணணும், தனியாக ஒரு ஸ்கேல் எடுக்கணும். நல்லா கவனிச்சுக்க, பொசிஷன் டயக்ராமுக்கு வேறு ஸ்கேலு, வெலாசிட்டி டயக்ராமுக்கு வேறு ஸ்கேல். ஓகே, ஸோ இதில் நமக்கு வந்து வெலாசிட்டி டயக்ராமுக்கு நம்ம கையில் இப்போ என்ன வெலாசிட்டி தான் இருக்குது? வெலாசிட்டி ஆஃப் த கிராங்க் மட்டும்தான் இருக்குது. ஸோ வெலாசிட்டி ஆஃப் த கிராங்க் இருக்கும்போது 9.426 மீட்டர் பர் செகண்ட் தான் நம்ம கையில் இருக்கிற வெலாசிட்டி. ஸோ இந்த வெலாசிட்டியை நான் எப்படி எடுத்துக்கிறேன், இதுக்கு நான் வந்து ஒரு 7 சென்டிமீட்டர் அப்படின்னு நான் அசியூம் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ அப்போது 1 மீட்டர் பர் செகண்ட் வந்து எவ்வளவு? 7/9.426 சென்டிமீட்டர். ஓகே, நான் யூனிட்டாக இதை கன்வெர்ட் பண்ணுறேன், ஏன்னா மற்ற டைமென்ஷன்ஸ்லேருந்து நான் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சேன். இதை நீ 1 மீட்டர் பர் செகண்டுக்கு எவ்வளோன்னு பார்க்கலாம், இல்லைனா 1 சென்டிமீட்டருக்கு எவ்வளவு வெலாசிட்டி இருக்குங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஓகே, தட் இஸ் 7/1 சென்டிமீட்டர் வந்து 9.426 டிவைடட் பை 7. ஓகே, ஸோ இது போட்டேன்னா யூ வில் கெட்
ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளோ மீட்டர் பர் செகண்ட் நம்ம எடுத்துருக்கோம்னு தெரிஞ்சிடும். இல்லை இதை போட்டேன்னா ஒரு மீட்டர் பர் செகண்டுக்கு எவ்வளோ சென்டிமீட்டர் எடுத்துருக்கோம். ஸோ இது ஜஸ்ட் நார்மல் கன்வர்ஷன் தான். ஓகேவா, ஃபைன். ஸோ இப்போ நான் ஸ்கேல் எடுத்துட்டேன், எனக்கு அவைலபிளாக இருக்கிற வெலாசிட்டிக்கு 7 சென்டிமீட்டர் தான் அப்படின்னு எடுத்துருக்கேன். அப்போது 9.426 மீட்டர் பர் செகண்டுக்கு 7 சென்டிமீட்டர் எடுத்திருக்கேன். நீ 7 சென்டிமீட்டருக்கு என்ன பண்ணிடு, ஒரு லைனை வரைஞ்சிருக்கு. அப்போ இங்கே இந்த லைனில் 7 சென்டிமீட்டருக்கு பற்றி இது எதை ரெப்ரசன்ட் பண்ணும், வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஓவை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும். ஓகே, அப்போ இந்த பாயிண்ட் தான் என்னது, பி பாயிண்ட். நான் என்ன சொல்லியிருக்கேன், வெலாசிட்டி டயக்ராம் வரையும் போது எல்லாமே ஸ்மால் லெட்டர்ஸ் யூஸ் பண்ணணும், கேபிட்டல் லெட்டர்ஸ் வந்து பொசிஷன் டயக்ராம் தான் யூஸ் பண்ணணும். ஓகே, அப்போ ஸ்மால் பியை ட்ரேஸ் அவுட் பண்ணிட்டேன், ஏன்னா எனக்கு அதோட மேக்னிடியூடும் தெரியும், டைரக்ஷனும் தெரியும். டைரக்ஷன் எப்பயுமே லிங்கோட பொசிஷனுக்கு பெர்பெண்டிகுலராக இருக்கும், மேக்னிடியூடு நான் இனிஷியல் இன்புட் லிங்க் கிராங்குக்கு வந்து கால்குலேட் பண்ணி வச்சுருக்கேன், அதுலேருந்து நான் இந்த வெலாசிட்டி வெக்டாரை நான் வரைஞ்சிட்டேன். ஓகே, அடுத்தது என்னெல்லாம் இருக்குது, அடுத்து வந்து லிங்க் பிபி இருக்குது. ஓகே, நமக்கு பி பாயிண்ட் தெரியுமா, தெரியாது, ஏன்னா அந்த பி பாயிண்ட் நம்ம பி பாயிண்ட் தெரியுமா, தெரியாது, அந்த பி பாயிண்ட் நம்ம எங்கேயுமே ட்ரேஸ் பண்ணல. நமக்கு என்ன பாயிண்ட் மட்டும் தான் தெரியும், பி பாயிண்ட் மட்டும் தான் தெரியும், தட் இஸ் இந்த பாயிண்ட் இங்கே இருக்குது. ஓகே, நம்ம ஓபி வெக்டர் வரையும் போது பி பாயிண்ட் தெரிஞ்சிடும். ஸோ அந்த பாயிண்ட்லேருந்து இந்த பொசிஷனுக்கு, அதாவது நம்ம வரைஞ்சிருக்கிற கனெக்டிங் ராடோட பொசிஷனுக்கு பெர்பெண்டிகுலராக ஒரு லைனை வரையணும். ஓகே, சே திஸ் இஸ் பெர்பெண்டிகுலர் டு திஸ் லிங்க். ஓகே, ஸோ அதுக்கு தான் சொல்ல, இது பக்கத்திலே தான் நீ வரைய முடியும், இந்த பொசிஷன் டயக்ராமுக்கு பக்கத்திலே தான் வெலாசிட்டி டயக்ராம் வரைய முடியும். அப்போ நீ என்ன பண்ணணும், உன்னோட ஸ்கேல் அண்ட் செட் ஸ்கொயரை மூவ் பண்ணி தான் அந்த பொசிஷனில் வச்சு பெர்பெண்டிகுலர் லைன் வரைய முடியும். நமக்கு லென்த் எவ்வளோன்னு தெரியாது, பெர்பெண்டிகுலர் லைன் இந்த பக்கம் போகுதா அந்த பக்கம் போகுதா எதுவுமே தெரியாது. ஸோ அதை பண்ணி அப்படியே சும்மா எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுரு, லென்த்து தெரியாதுல்ல, டைரக்ஷன் மட்டும் தான் தெரியும், அதனால் ஒரு பெரிய லைனாக ட்ரா பண்ணி விட்டுரு. ஓகே, ஃபைன், நமக்கு அதோடைய மேக்னிடியூடு தெரியாது, அதனால் யூ கீப் எ பிக் லைன். ஓகே, அப்புறமா பாரு, இதில் இன்னொரு லிங்க் இருக்குது, தட் இஸ் நத்திங் பட் திஸ் பிஸ்டன். பிஸ்டன் வந்து எப்படி மூவ் ஆகிட்டுருக்கு, பிஸ்டன் எப்போயுமே ரெசிப்ரோகேட் ஆகிட்டு தான் இருக்கும், லீனியராக தான் மூவ் ஆகிட்ருக்கும். ஸோ இந்த எந்த லிங்க் வந்து ரொட்டேட்டிங் லிங்காக இருக்காலும் ஆசிலேட்டிங் லிங்காக இருந்தாலும் அதோட பொசிஷனுக்கு பெர்பெண்டிகுலராக தான் என்ன இருக்கும், வெலாசிட்டி வெக்டார் இருக்கும். ஆனால் ஸ்லைட் ஆகிட்டு இருக்கிற லிங்க்குக்கு மட்டும், அதாவது ரெசிப்ரோகேட் ஆகிட்டு இருக்கிற லிங்க்குக்கு மட்டும் அதோட டைரக்ஷனுக்கு பேரலாக என்ன இருக்கும், நமக்கு வெலாசிட்டி வெக்டார் இருக்கும். அப்போ என்ன பண்ணால், இந்த டைரக்ஷன் அதாவது பேரலல் டு திஸ் லைன் தான் என்ன பண்ணிகிட்டு இருக்கு, பிஸ்டன் வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ ஓலேருந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் தான் வரையணும். ஓகே, ஸோ ஓலேருந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வர. ஓகே, ஸோ என்னாகுது, இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து உன்னோட நீ பீலேருந்து வரைஞ்ச அந்த வெலாசிட்டி வெக்டரை ஒரு பாயிண்டில் போய் மீட் பண்ணதில்ல, அந்த பாயிண்ட் தான் என்னது, பாயிண்ட் பி. அந்த பாயிண்ட் தான் என்னது, பாயிண்ட் பி. ஓகே, ஸோ நவ் இதோட டைரக்ஷன் போட்டுடலாம், பிபியோட டைரக்ஷன் இப்படி இருக்கும், ஏன்னா வி ஹவ் பிகாஸ் நவ் இட் இஸ் த பெர்பெண்டிகுலர் டைரக்ஷன் இன் விச் யூ ஆர் ஹேவிங் த பி. இந்த சைடில் இல்லை, இந்த சைடில் இருக்குது, ஃப்ரம் பி இட் இஸ் கம்மிங் டு பி. அண்ட் ஹியர் பிஸ்டன் எப்படி மூவ் ஆகிட்ருக்கு, நீ இப்படி ரொட்டேட் பண்ணும்போது பிஸ்டன் வந்து இங்கே தான் மூவ் ஆகிட்ருக்கும். ஓகேவா, ஸோ இந்த டைரக்ஷனில் யூ ஜஸ்ட் த வெலாசிட்டி வெக்டர் ஆஃப் பி. ஓகே, அண்ட் ஹியர் வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு பி. ஓகே, நான் ஏன் இங்கே விபின்னு போட்டிருக்கேன், விபின்னு போடலாம், இல்லைனா வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு ஓன்னு போடலாம். ஓகே, எப்பயுமே ஆக்சுவல் வெலாசிட்டி வந்து ஃபிக்ஸ்டு லிங்கை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஆனால் ஃபிக்ஸ்டு லிங்கை பொறுத்து நீ எந்த ஒரு வெலாசிட்டியை டிஃபைன் பண்ணாலும் அதுக்கு வந்து நீ அதோடைய வெலாசிட்டியை மட்டும் போட்டால் போதும், யூ கேன் கீப் த டினோஷன் ஆஃப் யுவர் ஃபிக்ஸ்டு லிங்க் ஆஸ் லைக் யூ டோன்ட் ஹாவ் டு மென்ஷன் இட். ஓகே, ஸோ நவ் வெலாசிட்டி டயக்ராம் இஸ் ட்ரான். இப்போ நம்ம என்ன பண்ணணும், இஃப் யூ வாண்ட் டு ஃபைண்ட் அவுட் த வெலாசிட்டி ஆஃப் பி வித் ரெஸ்பெக்ட் டு பி என்ன பண்ணுவேன், யூ மெஷர் த லெங்க் ஆஃப் திஸ் செக்மெண்ட். இந்த இதோட லெங்க் என்னங்கிறத என்ன பண்ணுவேன், மெஷர் பண்ணுவேன். சரி, இதோட லெங்க் வந்து ஒரு 4 சென்டிமீட்டர் வருது அப்படின்னா, நான் இப்போ நான் இங்கே வந்து என்ன பண்ணியிருக்கேன், ஸ்கேல் எப்படி எடுத்து வச்சுருக்கேன், 1 சென்டிமீட்டருக்கு 9.426 டிவைடட் பை 7 மீட்டர் பர் செகண்ட் எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு ஒரு 3.5 சென்டிமீட்டர் வருது அப்படின்னா 9.426 டிவைடட் பை 7 × 3.5 போட்டேன்னா எனக்கு என்ன கிடச்சிரும், என்னுடைய விபி
உடைய வெலாசிட்டி என்னன்னு கிடைச்சிடும். இந்த கன்வர்ஷன் கண்டிப்பாக பண்ணணும். நீ டைரக்டாக இதில் உள்ள லென்த்தையே நீ தூக்கி எழுத முடியாது, ஓகேவா? ஏன்னா இது லென்த் வந்து இட் இஸ் நாட் டைரக்ட்லி ரெப்ரசென்டிங் யுவர் வெலாசிட்டி, ஓகே? ஸோ யூ ஹேவ் த ஸ்கேல், அக்கார்டிங் டு த ஸ்கேல் நீ என்ன பண்ணணும், ஒரு சென்டிமீட்டருக்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சி வச்சுக்கணும். நீ நீ எடுத்துக்கிட்ட ஸ்கேலை பேஸ் பண்ணி அதுலேருந்து எத்தனை நாள் நீ மல்டிப்ளை பண்ணுறேன்னா யூ வில் கெட் இட், ஓகே? ஸோ நவ் திஸ் இஸ் த திங். அண்ட் சிமிலர்லி வெலாசிட்டி ஆஃப் பிஸ்டன் கிடைக்க வேணும்னாலும் இந்த லென்த்தை மெஷர் பண்ணிவிட்டு, ஓகே, இந்த லென்த்து கூட நீ என்ன பண்ணிடலாம், அது வந்து ஒரு 7-5 வருது அப்படின்னா யூ ஹாவ் டு மல்டிப்ளை 5 சென்டிமீட்டருக்கு ஈக்குவலண்டான வெலாசிட்டி பார்க்கணும்னா மல்டிப்ளை பை 5 யூ வில் கெட் இட், ஓகே? ஸோ திஸ் இஸ் ஹவு யூ ஹாவ் டு டேக் த வெலாசிட்டிஸ் ஆஃப் பிஸ்டன் அண்ட் வெலாசிட்டிஸ் ஆஃப் எனி திங், ஓகே? இப்போ வந்து கனெக்டிங் ராட் இப்போ வந்து ப்ராப்ளம்ல என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். வெலாசிட்டி ஆஃப் த பிஸ்டன் கேட்டிருக்காங்க. வெலாசிட்டி ஆஃப் த பிஸ்டன் எப்படி எடுப்பேன், இட்ஸ் வெரி சிம்பிள், அதான் இப்போ சொன்னேன் நான், இந்த லென்த்து இதுதான் வெலாசிட்டி ஆஃப் த பிஸ்டன், ஓகேவா? ஏன்னா இதுதான் இட் இஸ் டிஃபைனிங் த வெலாசிட்டி டைரக்ஷன் ஆஃப் த பிஸ்டன். ஸோ இந்த லென்த்தை மெஷர் பண்ணிட்டு கன்வெர்ட் பண்ணிட்டேன்னா உனக்கு என்ன கிடைச்சிடும், வெலாசிட்டி ஆஃப் த பிஸ்டன் கிடைச்சிடும். இங்கே ப்ராப்ளம் என்ன பண்ணியிருக்காங்க, தட்ஸ் வாட் தே ஹவ் டன், ஓகே? அது கால்குலேட் பண்ணதில் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு, 8.15 மீட்டர் பர் செகண்ட் கிடைச்சிருக்கு. அண்ட் வாட் இஸ் த நெக்ஸ்ட் கொஸ்டின், தட் இஸ் ஆங்குலர் வெலாசிட்டி ஆஃப் த கனெக்டிங் ராட், ஓகே? வாட் இஸ் த கனெக்டிங் ராட், பிபி இஸ் த கனெக்டிங் ராட், ஓகே? ஸோ கனெக்டிங் ராடுடைய ஆங்குலர் வெலாசிட்டி வேணும். ஸோ ஆங்குலர் வெலாசிட்டி எப்படி கண்டுபிடிப்பேன், வெரி சிம்பிள், வாட் இஸ் த ஃபார்முலா, திஸ் இஸ் த ஃபார்முலா, ஓகே? தட் இஸ் ஆங்குலர் வெலாசிட்டி இஸ் ஈக்குவல் டு லீனியர் வெலாசிட்டி டிவைடட் பை ரேடியஸ், அதாவது லென்த், ஓகே? அப்போ நமக்கு ஆங்குலர் வெலாசிட்டி ஆஃப் பிபி வேணும்னா வெலாசிட்டி ஆஃப் பிபி டிவைடட் பை லென்த் ஆஃப் பிபி, அவ்வளோதான். ஸோ லீனியர் வெலாசிட்டி ஆஃப் பிபி எப்படி கண்டுபிடிப்பேன், நம்ம ஏற்கனவே நம்ம வெலாசிட்டி டயக்ராமில் வரைஞ்சி வச்சுருக்கோம், இந்த லென்த்தை மெஷர் பண்ணி அதை வந்து நீ ஸ்கேலுக்கு கன்வெர்ட் பண்ணிட்டேன்னா உனக்கு எவ்வளோ மீட்டர் பர் செகண்ட்னு தெரிஞ்சிடும், ஓகே? ஸோ அந்த மீட்டர் பர் செகண்டுக்கு நீ என்ன பண்ணணும், இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டிட்யூட் பண்ணணும், ஓகே? ஸோ தட் இஸ் 6.8 மீட்டர் பர் செகண்ட் பை த மெஷர்மெண்ட், ஓகே? அண்ட் பிபி வந்து எவ்வளவு, டோட்டல் லென்த் ஆஃப் த பிபி, தட் இஸ் இங்கேருந்து இங்கே வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டாங்க, கனெக்டிங் ராடோட டோட்டல் லென்த் வந்து 2 மீட்டர்னு ப்ராப்ளம்ல கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த 2 மீட்டருக்கு நீ என்ன பண்ணிடு, 2 மீட்டர்னு கீழே போட்டால் யூ வில் கெட் த ஆங்குலர் வெலாசிட்டி ஆஃப் பிபி, ஓகே? ஸோ இட் இஸ் வெரி வெரி சிம்பிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஃபஸ்ட்டு 2 கொஸ்டினும் நீ வெலாசிட்டி டயக்ராம்லேருந்து டைரெக்டாகவே நீ என்ன பண்ணிடலாம், நீ வந்து ஆன்சர் பண்ணிடலாம், ஓகே? ஸோ நவ் ஐ டோன்ட் வாண்ட் டு லோட் யூ மச், ஓகே? ஸோ நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இது வரைக்கும் இன்றைக்கி ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஓகே? இன்னொரு 3 கொஸ்டின் கேட்டிருக்காங்க ப்ராப்ளம்ல, ஓகே? 3, 4, 5 இந்த 3 கொஸ்டினும் ஐ டீச் யூ டுமாரோ. மீன் வைல் நான் உன்ட்டு என்ன எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, ஐ எக்ஸ்பெக்ட் ஆல் ஆஃப் யூ டு ட்ரா திஸ் வெலாசிட்டி பொசிஷன் டயக்ராம் அண்ட் வெலாசிட்டி டயக்ராம் பை டேக்கிங் ஏ சூட்டபிள் ஸ்கேல், ஓகே? ஸோ எனக்கு வந்து இது நீ வந்து வீட்டில் அப்படியே இந்த ப்ராப்ளத்தை என்ன பண்ணிக்கணும், ரெப்ளிகேட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருக்கணும். ஐ எம் டுமாரோ ஐ வில் டிஸ்கஸ் த ரெஸ்ட் ஆஃப் த 3 கொஸ்டின்ஸ் கிவன் இன் த ப்ராப்ளம், ஓகே? 3, 4 அண்ட் 5, ஓகே? தேங்க்யூ, வெரி மச்.